வணக்கம், நான் உங்க மாகாப்பா ஆனந்த் பேசுறேன். நான் உங்க மணிமேகலை. மணி, நேற்று வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு நம்ம டீமோட ஃபுல்லா வந்து பார்த்தா நைட் ஷோ போலான்ட்டு டிக்கெட்லாம் புக் பண்ணி போனோம். தனியா போயிருக்கீங்க? படம் ஓகே, தனியா இல்லம்மா, குரூப்பா போயிருக்கிறோம். என்ன ஊருக்கு சொன்னேன். குரூப்பா போகும்போது என்னன்னா படம் நல்லா சிறப்பா போயிருந்துமா, அழகா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா உட்காந்து பார்த்துன்னு இருக்கும்போது ஒரு சீன்ல வந்து பார்த்தோன்னா ஆட்டோவே வரலமா, ஆனா ஆட்டோ சவுண்டு சத்தம் மட்டும் வந்து கேட்டுனுச்சு. சரி, இந்த சீன்ல ஏதோ எஃபெக்ட் பண்ணிக்கிறாங்க போலன்னு விட்டேன். அடுத்த சீன்லயும் அதே மாதிரி ஒரு ஆட்டோ சவுண்டு கேட்டுச்சு. எனக்கு ஏதோ ஒரு சந்தேகமாயி பின்பக்கம் ரோல திரும்பி பார்த்தா மூக்கு வழியா ஆட்டோ ஓட்டுனுங்கிறாங்க. ஐயோ, அப்புறம் என்னாச்சு? அந்த ஆட்டோல வீட்டுக்கு போக முடியும், நாங்க எல்லாம் ஏந்து போய் வேற இடத்துல உட்காந்துட்டோம். அதுக்கப்புறமேட்டு அங்க வந்து பார்த்தா ஒரு பயங்கரமான சினிமா ரசிகம் பொழுது. ரொமான்டிக் சீனுக்கு விசில் அடிக்கிறான், ஃபைட்டுக்கு விசில் அடிக்கிறான், இன்ட்ரோலுக்கு விசில் அடிக்கிறான், எல்லாத்தையும் விசில் அடிக்கிறாமா. யாரா அவன்? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனுஷனை நான் பார்த்தேன். அவனை மட்டும் கிட்ட போய் பார்த்தா கொட்டை விட்டுன்னு விசில் அடிச்சுன்னே தூங்குறாமா. ஆஹா, கொட்டை விட்டுட்டே விசில் அடிச்சுக்கிட்டே தூங்குறாரு அப்படின்னா எவ்வளவு பெரிய சினிமா வெறியா இருப்பாரு. எவ்வளவு பெரிய சினிமா வெறியா? ஏன் தான் இவர் எங்க உயிரை திணுகிறான்ற எவ்வளவு செலவு பண்ணி சினிமாவுக்கு போறாங்க, அங்க வந்து கொட்டை விட்டு தூங்கி நம்ம இரிட்டேட் பண்ணுறாங்கம்மா. இந்த மாதிரி இரிட்டேட்டான விஷயம் எல்லாம் வந்துட்டு நேத்து தானே நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க. நான் பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த கொடுமைகளை அனுபவிச்சிருக்கேன் தெரியுமா? யார் கூட சினிமா? நான்லாம் இல்ல, அதாவது சினிமான்னு மட்டும் இல்ல, கொரட்டை பிரச்சனை அப்படிங்கிறது ஏகப்பட்ட இடத்துல இருக்குல்ல. சோ நான் காலேஜ் போய் பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கேன். ஓகேவா? சோ அப்படி நான் காலேஜ்ல படிக்கும்போது ஹாஸ்டல்ல தான் ஸ்டே பண்ணேன். சோ டே டைம்ல வந்து பயங்கர என்ன மாதிரி பியூட்டிஃபுல்லா மாடர்னா ட்ரெஸ் பண்ணிட்டு பக்காவா இருப்பாங்க. பட் நைட் ஆச்சுன்னா போதும் விடுவாங்க பாரு அந்த கொரட்டை சத்தம். ஏதோ ஹோல் ஹாஸ்டலே ஜூல சிங்கத்தோட சேர்ந்து அப்படி குடும்பம் நடத்துற மாதிரி ஒரு ஃபீல் கொடுப்பாங்க. ட்ரெயின்ல, ஹாஸ்டல்ல, பஸ்ல, ஃப்ளைட்ல, புதுசா விட்டுருக்கிற மெட்ரோ ட்ரெயின்ல எல்லாத்துலயும் இந்த கொரட்டை விடுறவங்க தொல்லை தாங்க முடியலமா. கரெக்ட். ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி கொரட்டை விடுறது அவங்களுக்கே தெரியாது. அதனால இதெல்லாம் நம்ம உங்களுக்கு குறை சொல்லவும் முடியாது. ஃபர்ஸ்ட்லாம் இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இந்த மாமனார், மாமியார், கொழுந்தன், நாத்தனார் இந்த மாதிரி ஆளுக்கு மூலமா தான் பிரச்சனை ஜாஸ்தி வரும். ஆனா இப்பெல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள முக்கியமான வில்லனாவும் வில்லியாவும் இருக்கிறது என்ன தெரியுமா? வேற என்ன? இந்த கொரட்டை சத்தம் தான். கரெக்டா சொன்னமா குழந்தை. இப்பெல்லாம் லவ் பண்றதுக்கு முன்னாடியே உனக்கு கொரட்டை இருக்கிற பிரச்சனை இருக்குதான்னு கேட்டுட்டு லவ் பண்ணா கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபீல் பண்ண வேணாம்ல. என்ன சொல்ற? கரெக்ட், வெரி குட். இதே மாதிரி எல்லா ஆம்பளைங்களும் இந்த பிரச்சனை இருக்குன்னு ஒத்துக்கிட்டா சரி. ஹலோ, என்ன ஏதோ ஆண்கள் மட்டும்தான் வந்து கொட்டை விடுற மாதிரி பேசினுக்கிற? லேடிஸ்லாம் எவ்வளவு கொட்டை விட்டு நான் பாத்துக்கிறேன் தெரியுமா? வர பொங்கலுக்கு ஆண்கள் அதிகமா கொட்டை விட போறாங்களா இல்ல பெண்கள் அதிகமா கொட்டை விடுறாங்களா அப்படின்னு பட்டிமன்றமே வைக்க போறாங்க. சும்மா இந்த மாதிரிலாம் சொல்லுங்க கதமா. சரி, பெண்களும் குரட்டை விடுறாங்க, நானும் ஒத்துக்கிறேன். ஆனா இது நீ நானும் போட்டி போடுற விஷயம் கிடையாது. அப்படியே கூட ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனாலும் வீட்டுல இருக்கிற மத்தவங்களுக்கு தூக்கம் கெடும்ல. கண்டிப்பா தூக்கம் கெடுதான் செய்யும். அது மட்டும் இல்லாம இந்த கொரட்டை பிரச்சனை இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாதாரணமா தெரியும். அது ஒண்ணு பெருசாய் முத்த நிறைய பாடிக்கு பிரச்சனை வருது அப்படின்னு பெரிய பெரிய டாக்டர்ஸே சொல்றாங்க. எக்ஸாக்ட்லி. பொதுவா நம்ம ஊர்ல எல்லாம் இந்த கொரட்டை பிரச்சனையை ஒரு பெரிய ப்ராப்ளமாவே எடுத்துக்கிறது இல்ல. ஆனா வெளிநாட்டுல இதோட சீரியஸ்னஸ் தெரிஞ்சு இந்த கொரட்டை பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக ஸ்லீப்பிங் டெஸ்ட், ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி நிறைய செலவு பண்றாங்க. சோ இவ்வளவு பிரச்சனை தர இந்த கொரட்டை பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நம்ம ஊர்ல ஒரு சொல்யூஷன் இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சமயத்துல தான் நம்ம இந்தியால, நம்ம தமிழ்நாட்டுல கண்டுபிடிச்சதான் இந்த VIP ஸ்னோர் கேர் ஆயில். எஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம் தான். உங்க பார்ட்னர் இந்த மாதிரி விடுற கொரட்டையால உங்க தூக்கம் கெட்டு போய் கடைசியில உங்க உறவுலயே விரிசல் விழுதா? கொரட்டை சத்தம் தாங்க முடியாம உங்க பார்ட்னர் உங்க கிட்ட இருந்து போனா போதுன்னு அவரை தனியா அனுப்பிட்டு நீங்க தனிமையில தூங்குறீங்களா? கொரட்டை எதால வருதுன்னு இப்போ விஞ்ஞான ரீதியா பார்க்கலாம். கீழ்தாடை தன்னறியாம ரிலாக்ஸ் ஆகி கீழே இறங்குறதால மூச்சு பாதையில காத்து போகும்போது பலமான அதிர்வுகளை ஏற்படுத்தி சத்தமா வெளியே கொடுக்குது. இதோ உங்களுக்காகவே கொரட்டையை போக்க வந்திருக்கு VIP ஸ்னோர் கேர் ஆயில். இந்த ஆயில 3 ml உங்க உச்சந்தலையில தடவி நல்லா மசாஜ் பண்ணி படுத்தா போதும். இதுல இருக்கிற ஹெர்பல் இன்கிரிடியன்ட்ஸ் தலைக்குள்ள ஊடுருவி நர்வ்ஸ் மூலமா ஏர்வே டிஷ்யூவை கண்ட்ரோல் பண்ணி கொரட்டை பிரச்சனையை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும். இனி கொரட்டை இல்லாத நிம்மதியான தூக்கம் தினந்தோறும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நம்ம VIP ஸ்னோர் கேர் ஆயில் குரட்டை பிரச்சனையை கண்ட்ரோல் பண்றது மட்டும் இல்லாம சுவாச பிரச்சனையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ற ஒரு அற்புதமான ரெமெடி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ கொரட்டை பிரச்சனையால ஏற்படுற அந்த தீவிரத்தை பத்தியும் அதை கண்ட்ரோல் பண்ற நம்ம VIP ஸ்னோர் கேர் ஆயில் பத்தியும் நம்ம டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்றத பார்க்கலாம். இந்த கொரட்டை பிரச்சனை சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்குமே இருக்கு. கொரட்டை சாதாரண விஷயம்தானே அப்படின்னு நாம அலட்சியமா விட்டுறக்கூடாது. ஸ்னோரிங் அல்லது அதுக்கு அடுத்த ஸ்டேஜான ஸ்லீப் ஆப்னியா எப்படி ஏற்படுதுன்னு நாம பார்க்கலாம். நம்ம தொண்டை பகுதியில சாஃப்டான டிஷ்யூவால உருவாக்கப்பட்டதுதான் நம்முடைய சுவாச குழாய். சோ நாம தூங்கும்போது ஏர்வே மசில் தளர்ந்து கீழ் நோக்கி இறங்கும். அந்த சமயம் நாக்கு தடிமன், டான்சில்ஸ், ஆடனாய்டு போன்றவை என்லார்ஜ் ஆகி இருந்தா ஏர் பேசேஜ் சுருக்கமடையும்.
அந்த குறுகிய ஏர்வேல ஏற்படுற வைப்ரேஷன் தான் கொரட்ட சத்தம். நம்முடைய ஏர்வே சைஸுக்கு ஏத்த மாதிரி கொரட்ட சத்தம் மாறும். கொரட்ட தானேன்னு பல பேர் அலட்சியமா எடுத்துப்பாங்க. அதுவே பல பேருக்கு ஸ்லீப் ஆப்னியாவை ஏற்படுத்தும். நிறைய சைடு எஃபெக்ட்ஸையும் உண்டாக்கும். இந்த ஸ்லீப் ஆப்னியாவால ஆக்சிஜன் தடைப்படும். அதால ஹார்ட் ப்ராப்ளம், பிளட் பிரஷர், சுகர் போன்றவை ஏற்படும். ஆல்ரெடி பிளட் பிரஷர், சுகர் இருக்கிறவங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாம அதிகமாகும். சோ இவ்வளவு பிரச்சனையை ஏற்படுத்துற அந்த கொரட்டியை சரி பண்ண ஒரு அற்புதமான ப்ராடக்ட் பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகு கண்டுபிடிச்சிருக்காங்க. எஸ், அதுதான் விஐபி ஸ்னோர் கேர் ஆயில். இது ஸ்னோரிங் பிரச்சனையை கண்ட்ரோல் பண்றது மட்டும் இல்லாம ஸ்லீப் குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி மூக்கடைப்பு, ஏர்வே டிஷ்யூ பிளாக்கேஜை நீக்கும். இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயில 3 அல்லது 4 டிராப்ஸ உங்க உச்சந்தலையில தடவிட்டு படுத்தா போதும். இதில் உள்ள ஹை ஹெர்பல் இன்கிரீடியன்ஸ் தலைக்குள்ள ஊடுருவி நர்வ்ஸ் மூலமா ஏர்வே டிஷ்யூவை கண்ட்ரோல் பண்ணி கொரட்ட பிரச்சனையை கட்டுக்குள்ள வைக்கும். அதிக கொரட்ட பிரச்சனை இருக்கிறவங்க டைரக்டா தொண்டை மேலேயோ அல்லது காதுக்கு பின்னாடியோ 3 அல்லது 4 டிராப்ஸை எடுத்து அப்ளை பண்ணலாம். ஆண், பெண் என அனைவரும் இதை பயன்படுத்தலாம். இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயில தொடர்ந்து பயன்படுத்துங்க. கொரட்ட பிரச்சனையில இருந்து நிம்மதியான தூக்கத்தை பெறுங்க. இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயில் கொரட்ட பிரச்சனை மட்டும் தீக்காதுங்க. இந்த ரன்னிங் நோஸு, ஸ்னீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அண்ட் குறிப்பாக வீசிங் இருக்கிறவங்களுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேசிக்கலி இந்த பாதி நேரம் ஏசியில் வேலை செஞ்சுட்டு பாதி நேரம் வெயிலில் வேலை செய்கிற என்ன மாதிரியான ஆட்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இந்த ஸ்னீசிங் ப்ராப்ளம் இருந்தது. விஐபி ஸ்னோர் கேர் ஆயில் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ரொம்பவே கம்மி ஆயிடுச்சு. இந்த கொரட்டை எப்படி ஏற்படுதுன்னா, உங்க மூச்சு குழாயில காற்று போகும்போது அது ஏற்படுற சத்தம் தான் கொரட்டையா வெளியில வருது. உண்மையை சொல்றேங்க, இது சோஷியல் ப்ராப்ளம் மட்டும் கிடையாது, இது உங்க ஹெல்த் ப்ராப்ளமும் கூட. நிம்மதியான தூக்கத்தை தடை செய்யும் கொரட்டையோட அடுத்த ஸ்டேஜ் தான் இந்த ஸ்லீப் ஆப்னியா. நீங்க தூங்கும் போது உங்க வாய்ப்பகுதி, நாக்கு, கீழ்த்தடை, மேல் தடை எல்லாம் ரிலாக்ஸ் ஆகுது. இது உங்க மூச்சுக்குழைய நேரோவாக்குது. அப்ப நீங்க பிரீத் பண்ணும்போது உங்க த்ரோட்டை சுத்தி இருக்கிற சாஃப்ட் டிஷ்யூ வைப்ரேட் ஆகுது. அதனால மோசமான கொரட்டை சத்தம் வெளியே வருது. இந்த கொரட்டை சாதாரண விஷயம் இல்லைங்க, இது பல வியாதிக்கான அறிகுறி. ஒருவேளை இது அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியாவா இருக்கலாம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க தூங்கும் போது உங்க மூச்சு குழாயில அடைப்பு ஏற்பட்டு உங்க சுவாசம் நிக்குது. இந்த மாதிரி ஆகும்போது ஆக்சிஜன் கட் ஆஃப் ஆயிடுது. அப்போ உங்களுடைய மூளை ஃபைட் ஆர் ஃபிளைட் மோடுக்கு போயிடுது. சோ உடனே நீங்க எந்திரிக்க உட்படுவீங்க. எனக்கு கூட இதே மாதிரி தான் 30 தடவை மூச்சு தடபடும், அதுவும் 1 மணி நேரத்துக்கு. இந்த ஸ்லீப் ஆப்னியா ஹை பிளட் பிரஷரை ஏற்படுத்தும், இதய நோயை உண்டாக்கும், ஹார்ட் அட்டாக் கூட வரலாம், கிளாக்கோமா, டயபெட்டிஸ், கேன்சர், இன்னும் பல நோய்களை கொண்டு வரலாம். கொரட்டைக்குள்ள எவ்வளவு விஷயம் இருக்குன்னு பாத்தீங்களா? ஏதோ உங்க கொரட்டை பிரச்சனையை போக்க வந்திருக்கு விஐபி ஸ்னோர் கேர் ஆயில். இந்த ஆயில 3 ml உங்க உச்சந்தலையில தடவி நல்லா மசாஜ் பண்ணி படுத்தா போதும். இதுல இருக்கிற ஹெர்பல் இன்கிரீடியன்ஸ் தலைக்குள்ள ஊடுருவி நர்வ்ஸ் மூலமா ஏர்வே டிஷ்யூவை கண்ட்ரோல் பண்ணி கொரட்டை பிரச்சனையை முழு கட்டுப்பாட்டுல கொண்டு வரும். இனி கொரட்டை இல்லாத நிம்மதியான தூக்கம் தினந்தோறும். இந்த கொரட்டை பிரச்சனைன்றது வீட்டுக்குள்ள பெருசாலி புந்த மாதிரி எப்போ என்ன பண்ணணும்னு நம்மளுக்கே தெரியாது. டிராவல் பண்ணும்போது, வேலை செய்யும் போது எல்லாருக்குமே தொந்தரவு தாங்க. குறிப்பாக இப்போ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம ஆக்டர் மதன் பாபு சார் என்ன சொல்றாரு அப்படின்னு கேளுங்க. அவருடைய கொரட்டை எக்ஸ்பீரியன்ஸ். ஹாய், நான் உங்கள் மதன் பாபு பேசுகிறேன். அவுட்டோர் ஷூட்டிங் கிளைமேக்ஸ்னால் எங்களுக்கு ரொம்ப குஷி. காரணம், எல்லா ஆர்டிஸ்ட்டும் இருப்போம், ஒரே வம்பு, ஊர் வம்பு, ஜாலி, கேலி, கிண்டல் எல்லாமே இருக்கும். ரெண்டாவது, அங்கே உள்ள அந்த அந்த வெளிப்புறம்ங்கிற போதே ரொம்ப இயற்கை காட்சிகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் 2 பிரச்சனையும் உண்டு. என்ன, மேலேயும் கீழே வரும்போது ரொம்ப டயர்டாகிடுவோம். ரெண்டாவது, தனித்தனி கேரவன் இருக்காது. ஒரு 7 கேரவன் இருக்குன்னா 20 பேர் இருப்போம். அப்போ கேரவன் ஷேரிங் தானே இருக்கும். ஸோ ஒரு கேரவனில் சில சமயம் சொல்லுவாங்க, சார் இப்போ உங்களுக்கு சீன் இல்லை, போய் ரெஸ்ட் எடுங்கன்ட்டு. நல்லா 2 மணி நேரம் தூங்கணும் அப்படின்னு டயர்டில் நேராக போய் படுக்கிறது தெரியும். நம்ம கூட இன்னொரு இருப்பார்ல, அந்த கேரவனில் கூட உள்ளவர், 2 பேரும் பேச்சு போய் படுப்போம். அப்படி அந்த கண்ணு அப்படி அந்த தூக்கத்துக்குள்ளே போவதில்லை. அப்போ திடீர்னு தலைக்கு மேலே ஏதோ போயிங் விமானம் போன மாதிரி இருக்கும். அடித்து புரண்டு எழுந்தா ஒன்றும் இல்லை. பக்கத்தில் நம்ம பிரதர் கொரட்டை விட்டுன்னு இருப்பார். முழிச்சிட்டு இருக்கும்போது பேசுகிறதே வெளியில் கேட்காது. அவ்வளோ சாஃப்டாக பேசிட்டு அவ்வளோ நல்லவராக இருக்கிற ஒருத்தர் டைனாசர் மாதிரி கொரட்டை விடுவார். சார்
எங்கேருந்து தூங்குறது? அதை விட தூங்கணும்னா வண்டிக்கு அடியில் டயர் கீழே போய் படுத்துக்கலாம் போல் இருக்கும், ஏசி சத்தம் கம்மி. சரின்னு வீட்டில் பார்த்தா எவ்வளோ பிரச்சனை. புருஷன் கொரட்டை விடுறான்னு டைவர்ஸ் பண்ண பொண்டாட்டி இருக்கு ஹிஸ்ட்ரியில். புருஷன் கொரட்டை விடுறான்னு தற்கொலை பண்ணிட்ட பொண்டாட்டி இருக்கு. சிரிக்கிறேன் தவிர உள்ளுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், அந்த புருஷன் அவ்வளோ அன்பானவர், அவ்வளோ நல்லவர், ஆனால் கொரட்டைங்கிற ஒரு பிரச்சனையினால இவ்வளோ வருது. அப்போது அந்த கொரட்டையை எப்படி நிறுத்துறது அப்படின்னு ஒன்று வரும்ல. இப்போ உங்கள் முகத்தில் ஒரு கீரல், ஒரு பருவு இருந்ததுன்னா ஒரு மருந்து போட்டு சரி பண்ணலாம். இந்த இடத்துல ஒரு கரை இல்லாட்டி இந்த விரலை மடக்க முடியலன்னா ஏதாவது சம் க்ரீம் போட்டு சரி பண்ணலாம். கொரட்டை நாம் விடுறது முதல்ல நமக்கே தெரியாதே. நாம் முடிச்சுட்டு இருக்கும்போது கொரட்டை வராது, நாம் தூங்கும் போது கொரட்டை விடுறது நமக்கு தெரியாது. அப்போ அதுக்கு என்ன தான் வழி? அது இன்னொரு நம்ம ஃப்ரெண்டு இருக்கார், அவர் ஒய்ஃபு 2 பேரும் பெருசாக கொரட்டை விடுவாங்க. அதனால் பிரச்சனையே கிடையாது, அவங்க மாட்டுக்கு ஒருத்தர் கொரட்டை ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் அந்த பிரச்சனை கரெக்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கொரட்டை நமக்கும் ஆபத்து. ஏன்னா கொரட்டை விடும்பொழுது மூளைக்கு வேண்டிய ஆக்சிஜன் கிடைக்கல. ஏன்னா அது உயிர் வாழறதுக்கு மட்டும்தானே எடுக்கிறது. இந்த பலூனை பிடிச்சி இப்படி இழுத்துட்டா காற்று வெளியில் போக கஷ்டப்பட்டு கர்றன்னு சவுண்டு வருமே, அது மாதிரி உள்ளது அது. அதனால் அந்த சவுண்ட் இருக்குல்ல, அது மூளைக்கு சஃபிஷியண்ட்டான ஆக்சிஜன் வரலன்றாங்க, பிராணவாயு. ரெண்டாவது, ஹார்ட் உங்கள் ஹிருதயம் 72 வாட்டி துடிக்கணும் ஒரு நிமிஷத்துக்கு. அது ஸ்லிப் ஆகுதான், டப்பு டப்பு டப்புன்னு. எவ்வளோ டேஞ்சர். ஸோ அவங்க 2 பேரும் அவங்க தூங்கும்போது ஒத்துமையாக இருப்பாங்க, தவிர கிட்டத்தட்ட லூஸ் ஆகிடுவாங்க. ஏன்னா பிரெயினுக்கு சஃபிஷியன்ட் பிரெயின் கண்டினியூவாக வரலன்னா, ஆக்சிஜன் வரலன்னா என்ன பண்ணுவாங்க அவங்க? ஸோ இது மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு வகை உண்டு. அந்த அம்மா அவங்க ட்ரெஸ் பண்ணியிருக்கும் போது பார்த்தா மோதிரத்துலேருந்து ஹேண்ட்பேக் வரைக்கும் ஒரே கலரில் வச்சுப்பாங்க. வீட்டுக்கு கெஸ்ட்டு அவ்வளோ இனிமையாக பேசுவாங்க, அவ்வளோ நல்லா பாடுவாங்க. அவங்க தூங்கும் போது மட்டும் யாரையும் கிட்டே சேர்க்க மாட்டாங்க. எல்லாருக்கும் அவங்க என்ன அவ்வளோ பெரிய மகாராணியாக தூங்கும் போது நம்மளெல்லாம் சேர்க்கல, வேறு ஒன்றும் இல்லை, கொரட்டை. இது வெளியில் தெரிஞ்சால் போதுமே அவங்கள விரட்ட. அதனால் அவங்க பயப்படுறாங்க. அவங்க இது தெரிஞ்சு அப்போது இது நான் அவ்வளோ பெரிய பாவப்பட்ட வியாதியா, இது தீர்க்க முடியாத வியாதியா, இது ஒரு குறை தானே, அதை நம்மளால் சரி பண்ணவே முடியாதா? ஸோ கொரட்டை வர்றவங்களுக்கு வேறு விமோச்சனமே கிடையாதா? அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக இப்படித்தான் அவங்க தூங்கும் போதெல்லாம் மற்றவங்க விருப்பம் சம்பாதிச்சுட்டு இருக்கணுமா? அப்படின்னா அதுக்காக இப்போ ஏதோ க்யூர் பண்ணுறதுக்கு டிவைஸ் எல்லாம் வருது. ஆனால் எதுவுமே 100% சொல்யூஷனாக இல்லை. இல்லாட்டி சிலதெல்லாம் எப்படி இருக்குன்னா, அது டாக்டரோட கன்சல்ட் பண்ணி அதுக்கு கொஞ்ச நாள் அவங்களோட இருந்து நிறைய நேரம், அதோட கொஞ்சம் பணமும் செலவாகும். அப்படி பண்ணணும். இதெல்லாம் இல்லாமல் கொரட்டையை விரட்ட விஐபியோட ஸ்னோர் கேர் ஆயில், இந்த எண்ணெயை உங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க. இதை எடுத்து இப்படி பண்ணால், இதில் இப்படி இப்படியே ஒரு 2-3 வாட்டி பம்ப் பண்ணால் ஒரு 3-4 ml வரும். அதை எடுத்து இந்த உச்சந்தலை அந்த குழி இருக்குல்ல, அதில் தடவிட்டால் போதும். தடவினா கொரட்டை போயிடும். ஒருத்தர் கேட்டார், என்ன கிண்டல் பண்ணுறியா, எங்களை என்ன கேனையன்னு நினச்சியா? உச்சந்தலையில் தடவினா எப்படா கொரட்டை போகும், தொண்டையிலன்னாங்க. அப்படி இல்லை, உச்சந்தலையிலேருந்து போகிற நரம்புகள் இருக்கு இல்லையா, அதில் அந்த ஏர் பைப் டிஷ்யூஸ், அதை சரி பண்ணும்பொழுது இந்த டிஷ்யூஸ் இப்படி அடைச்சிக்கும் போது தானே கொரட்டை வருதுன்னு, அந்த பலூன் மாதிரி. அது என்ன ஆகுன்னா சாஃப்ட் ஆகிடும். அது சாஃப்ட்னு ஆயிடுச்சுன்னா பூ மாதிரி காற்று போயிட்டு வந்துடும். இதில் அதிகமாக கொரட்டை வரவங்கன்னா இன்னொரு ஐடியா, இன்னும் கொஞ்சம் எடுத்துங்க. எடுத்து இந்த தொண்டையில், அப்புறம் இந்த 2 விரல்லையும் கொஞ்சம் எடுத்து இந்த காது கிட்ட அப்படி போட்டுருங்க. ஒரே வாரம் 7 நாள் உங்கள் கொரட்டை டோட்டலாக கண்ட்ரோல் ஆகிடும். ரெண்டாவது விஷயம், இதில் எந்த கெமிக்கலும் கிடையாது. இது ஃபுல்லி ஆயுர்வேதிக். விஐபி ப்ராடக்ட்ஸ் பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். எப்போவுமே ஆயுர்வேதிக் தான் ரொம்ப சேஃபானது. ஒரு சின்ன குழந்தைக்கு கூட நீங்கள் இதை போடலாம். ஏன்னா மற்றவங்க தொந்தரவுக்கு இல்லை. ஏன்னா குழந்தை கொரட்டை விட்டால் நமக்கே குஷியாக தான் இருக்கும்.
அது கூட ஒரு கொஞ்சல் தான். ஆனால் அதுக்கு உண்டான பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு ரொம்ப சேஃப், எந்தவித பக்க விளைவுகளோ பின் விளைவுகளோ இல்லாத ஒரு அழகான விஷயம். அதை தவிர ஒரு ஆடட், இதனால் சில பேருக்கு இந்த மூக்கு ஒழுகல்லாம் இருக்கும், பேசும்போதே நின்று இருப்பான், இல்லாட்டி ஒழுகிட்டே இருக்கும், இல்லாட்டி கர்ச்சீப் வச்சு நனைஞ்சு புழிய முடியாக இருக்கும். அது மாதிரி உள்ளது ஆஸ்மா ப்ராப்ளம். சில பேருக்கு கண்டினியூவாக ஸ்னீசிங் இருக்கும், இந்த செயின் ஆஃப் ஸ்னீசிங்னு காலையில் எழுந்தோன்னு இருக்கும், அது எல்லாமே மட்டுப்படுது. ஸோ ஆல் பிராங்காய்ட் ப்ராப்ளம்ங்கிற அந்த நுரையீரல் சம்பந்தமான வியாதிகளும் வந்து அடங்குது. முக்கியமாக குரட்டையை விரட்ட, நண்பர்களை திரட்ட, உங்கள் பர்சனாலிட்டியில் மற்றவங்களை மிரட்ட விஐபி ஸ்னோர்கேர் ஆயில். வேறு ஒன்றும் இல்லைங்க, நல்லா தூங்குங்க, மற்றவங்களையும் நல்லா தூங்க விடுங்க. அதுக்கு எவ்வளோ எளிமையான வழி. ஸோ உடனே கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், சூப்பராக ஒன்று வர வைங்க, கொரட்டை இல்லாமல் நீங்களும் சந்தோஷமாக இருங்க, சுற்றி நீங்கள் தூங்கும் போது இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வைங்க. உங்க குரட்டையும் இந்த மாதிரி விதவிதமான சத்தம் வருதா? இன்னைக்கு இந்த விஐபி ஸ்னோர்கேர் ஆயிலை யூஸ் பண்ணுங்க. இந்த ஆயில 3 ml உங்க உச்சந்தலையில தடவி நல்லா மசாஜ் பண்ணி படுத்தா போதும். இதுல இருக்கிற ஹெர்பல் இன்கிரிடியன்ட்ஸ் தலைக்குள்ள ஊடுருவி நர்வ்ஸ் மூலமா ஏர்வே டிஷ்யூவை கண்ட்ரோல் பண்ணி குரட்டை பிரச்சனையை முழு கட்டுப்பாட்டுல கொண்டு வரும். இனி குரட்டை இல்லாத நிம்மதியான தூக்கம் தினந்தோறும். இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர்னு பல முகங்களை கொண்ட நம்மளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான மனோபாலா அவர்கள் அவருடைய விஐபி ஸ்னோர்கேர் ஆயில் எக்ஸ்பீரியன்ஸை நம்மளோட ஷேர் பண்ண வராரு. கேவோம். வணக்கம் வணக்கம் வணக்கம், நான் மனோபாலா. குரட்டையை பத்தி நான் என்ன புதுசா சொல்லிட போறேன், அதுதான் இந்த உலகத்துக்கே தெரியுமே. அது ஒரு தனி நபரோட ப்ராப்ளம் இல்லைங்க, அது ஒரு சோசியல் ப்ராப்ளம் கூட. அதனால தான் குரட்டையை பத்தியும் அது எப்படி கட்டுப்படுத்தலாங்கிறத பத்தியும் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு வந்தேன். குரட்டை பெரிய வியாதிலாம் ஒன்றும் இல்லைங்க, ஆனால் அதுவே அதிகமாகிடுச்சுன்னா பல வியாதிகளை ஏற்படுத்தும். இது நானாக சொல்லலைங்க, பல டாக்டர்களே சொல்லியிருக்கிறாங்க. முன்னெல்லாம் வயசானவங்க தான் குரட்டை விடுவாங்க, ஆனால் இப்போ சின்ன வயசுலேருந்து பெரிய வயசுக்காரங்க வரைக்கும் எல்லாருமே குரட்டை விடுறாங்க. இது ஏன்னு தீர விசாரிச்சா நல்ல பருமனாக குண்டாக இருக்காங்கல்ல அவங்க குரட்டை விடுறாங்க. அப்போ ஒல்லியாக இருக்கிறவங்க குரட்டை விட மாட்டீங்களான்னு கேட்டால் விடுவாங்க. எப்படி? நல்ல ஆல்கஹால் சாப்பிட்றதுனாலையும் சிகரெட்டு பிடிக்கிறதுனாலையும் சரியான நேரத்தில் தூங்காததுனாலையும் பப்பரைக்கான மல்லாக்க படுக்கிறதுனாலையும் குரட்டை விடத்தான் செய்வாங்க. ஏங்க, நானே டயர்டாகி வந்து படுத்திருக்கேன், அதில் ஒரு கழிச்சு ஒரு பக்கமாக படுன்னு சொல்கிறீங்களே, இது நியாயமா? நல்ல மல்லாக்க விட்டத்தை பார்த்து படுக்கிறது தானே சுகம் அப்படின்னு கேட்குறீங்களே. அப்போ குரட்டை வருமே, என்ன செய்யறதுன்னு கேட்குறீங்க. அதை கட்டுப்படுத்த தான் ஒரு ரெமெடியை கண்டுபிடிச்சிருக்கோம். அதை பற்றி சொல்ல தாங்க நான் வந்திருக்கேன். இந்த குரட்டை பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட பை ஹாப்பி நிறுவனம் லான்ச் பண்ணியிருக்கிற புது ப்ராடக்ட் தான் விஐபி ஸ்னோர்கேர் ஆயில். இயற்கையான மூலிகை பொருட்கள்லேருந்து இது தயாரிக்கப்பட்டதுனால சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே கிடையாதுங்க. இந்த ஆயிலை ஒரு 3 ml எடுத்து நடு மண்டையில் வச்சு கரகரான்னு தேய்ச்சி கொஞ்சம் மசாஜ் பண்ணிங்கன்னு வச்சுங்க, ஒரே வாரத்தில் உங்கள் குரட்டை பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். இப்படி விஐபி ஸ்னோர்கேர் ஆயிலை கண்டுபிடிச்சிருக்க பை ஹாப்பி நிறுவனம் நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று விஐபி ஹேர் கலர் ஷாம்பு. இப்படி ஒரு தரமான நிறுவனம் இப்படி ஒரு ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நாமளும் கண்ணை மூடிட்டு வாங்கலாம் தானே. ஸோ மக்களே, உங்களில் யாருக்கெல்லாம் குரட்டை பிரச்சனை இருந்தாலும் சரி, சுவாச பிரச்சனை இருந்தாலும் சரி, கீழே இருக்கிற நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுத்து விஐபி ஸ்னோர்கேர் ஆயில் அதை வாங்குங்க, நல்லா பயன்படுத்துங்க, நடு மண்டியில் தேய்ச்சி மசாஜ் பண்ணுங்க. அப்புறம் நீங்கள் மல்லாக்க படுக்கலாம், குறுக்க படுக்கலாம், இப்படி படுக்கலாம், அப்படி படுக்கலாம், எப்படி வேணாலும் படுக்கலாம், நல்லா தூங்க. வரட்டா விஐபி ஸ்னோர்கேர் ஆயில், மறந்துடாதீங்க.
உங்க பார்ட்னர் இந்த மாதிரி கொரட்டை விட்டு பயமுறுத்துறாரா? கவலையை விடுங்க, உங்களுக்காகவே அறிமுகப்படுத்துறோம் விஐபி ஸ்னோ கேர் ஆயில். இந்த ஆயில 3 ml உங்க உச்சந்தலையில தடவி நல்லா மசாஜ் பண்ணி படுத்தா போதும். இதுல இருக்கிற ஹெர்பல் இன்கிரிடியன்ட் தலைக்குள்ள ஊடுருவி நர்வ்ஸ் மூலமா ஏர்வே டிஷ்யூவை கண்ட்ரோல் பண்ணி கொரட்டை பிரச்சனையை முழு கட்டுப்பாட்டுல கொண்டு வரும். இனி கொரட்டை இல்லாத நிம்மதியான தூக்கம் தினந்தோறும். உங்க பார்ட்னருடைய கொரட்டையால உங்க தூக்கம் கெட்டு போகுதா? இல்ல உங்க பார்ட்னருடைய ஸ்லீப் ஆப்னியாவால நீங்க தூக்கத்தை தொலைச்சிட்டு நிக்கிறீங்களா? இதோ உங்களுக்காகவே வந்திருக்கு விஐபி ஸ்னோ கேர் ஆயில். இந்த ஆயில 3 ml உங்க உச்சந்தலையில தடவி நல்லா மசாஜ் பண்ணி படுத்தா போதும். இதுல இருக்கிற ஹெர்பல் இன்கிரிடியன்ட்ஸ் தலைக்குள்ள ஊடுருவி நர்வ்ஸ் மூலமா ஏர்வே டிஷ்யூவை கண்ட்ரோல் பண்ணி கொரட்டை பிரச்சனையை முழு கட்டுப்பாட்டுல கொண்டு வரும். இனி கொரட்டை இல்லாத நிம்மதியான தூக்கம் தினந்தோறும். குரட்டை பிரச்சனை இருக்கக்கூடிய நண்பர்களே, உங்களுடைய தூக்கம் நிம்மதியா இருக்கணுமா? உங்க தூக்கம் மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கணுமா? உடனே விஐபி ஸ்னோர் கேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுங்க. நிம்மதியா குரட்டை இல்லாம தூங்குங்க. வணக்கம், நான் உங்க பவித்ரா பேசுறேன். எனக்கு ஆரம்பத்துல இருந்தே இந்த ஸ்னோரிங் ப்ராப்ளம் இருந்துச்சுங்க. ஏன்னா கண்டினியூ ஷூட்டிங் இருக்கு, ஸோ பிஸியா போயிட்டு இருக்கு, நம்மளால கரெக்ட் டைமுக்கு தூங்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய கொரட்டை சின்ன கொரட்டை அப்படின்லாம் எதுவுமே இல்லைங்க, எல்லாமே கொரட்டை தான். பொதுவாகவே எல்லாரும் சொல்லுவாங்க கொரட்டை விட்டு நல்லா தூங்குறான் பாரு அப்படின்னு. ஆனா அது உண்மை இல்லைங்க. கொரட்டை இருந்தா கண்டிப்பா தூக்கம் நல்லாவே வராது. இந்த கொரட்டை பிரச்சனை உலகத்துல 50% பேருக்கு சராசரியா இருக்கிற ஒரு விஷயம் தாங்க. ஆனா இதை பத்தின ஸ்டடிஸ் நிறையவே வெளிநாட்டுல பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா எதுவுமே குட் சொல்யூஷனா இல்லைங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லாம இந்த கொரட்டையால உண்டாகிற பிரச்சனைகள் இதை விட அதிகமானது. லைக் டயபெட்டிஸ், ஹார்ட் அட்டாக், குளோக்கோமா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. அப்புறம் தான் நான் இதை பத்தி என் ஃப்ரெண்ட் கிட்ட பேசினேன். அவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு என்கிட்ட சொன்னாங்க. இதுல சிரிக்கிறதுக்கோ காமெடி பண்றதுக்கோ ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாருக்கும் இருக்க சிம்பிளான ஒரு விஷயம் தான். ஆனா இதால உண்டாகிற விளைவு மோசமானதுன்னு எனக்கு அப்புறமா தான் தெரிய ஆரம்பிச்சது. லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இந்த கொரட்டை ப்ராப்ளமை கண்ட்ரோல் பண்றதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. ஆனா அவ்வளவு செலவு பண்ணாமலே ரொம்ப ஈஸியா கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயில கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே எனக்கு கொரட்டை கம்மி ஆயிடுச்சுங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, இப்ப எங்க வீட்டுல எல்லாரும் நிம்மதியா தூங்குறாங்க. இதை யூஸ் பண்ணது ரொம்பவே ஈஸிங்க. ஒரு 3 ml எடுத்து டெய்லி உச்சந்தலையில மசாஜ் பண்ணிட்டு தூங்கினாலே போதும். கொரட்டை அதிகமா இருக்கவங்க தலையில வைக்கிறது மட்டும் இல்லாம கழுத்து பகுதியிலையும் காதோட பின் பகுதியிலையும் ஒரு 3 ml அப்ளை பண்ணீங்கன்னா போதும், உங்களோட கொரட்டை காணாம போயிடும். பிராங்கா சொல்றேன், என்னோட வீடும் இந்த கொரட்டை பிரச்சனையில இருந்து தப்பிக்கல. ஆமாங்க, எனக்கும் இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. தினம் என்னால என் மனைவிக்கும் பெரிய தொந்தரவா இருந்தது. பல நாட்கள் தூக்கம் கெட்டிருக்கோம். எனக்கு ஒரு தீராத பிரச்சனையாவே இருந்தது. நானும் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டேன், எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கல. அப்புறம்தான் அற்புதமான கண்டுபிடிப்பான இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயிலை பத்தி கேள்விப்பட்டேன். சரின்னு வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். சொன்னா நம்ப மாட்டீங்க, ஆனா அதுதான் உண்மை. யூஸ் பண்ண ஒரே வாரத்துல நல்ல ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சது. இப்போ எனக்கு கொரட்டை பிரச்சனை மட்டும் கண்ட்ரோல் ஆகாம சுவாச பிரச்சனையும் சரியாயிடுச்சு. இப்ப நான் வீட்டுல மட்டும் இல்லாம அவுட்டோர் ஷூட் போனா கூட எதை பத்தியும் கவலைப்படாம நிம்மதியா தூங்க முடியுது. பொதுவா நம்ம நிறைய பயணம் போவோம். பஸ்ல போவோம், ட்ரெயின்ல போவோம், ஃப்ளைட்ல போவோம், ஏன் ஏதாவது கேபெல்லாம் எடுத்து கூட போவோம். அப்போது நம்ம அக்கம் பக்கத்தில் யாராவது நல்லா அசந்து தூங்கும்போது பயங்கரமாக கொரட்டை விட்டுருப்பாங்க. அது நமக்கு எவ்வளவு டார்ச்சராக இருந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி என்னைக்காவது நம்ம எவ்வளோ டார்ச்சராக மற்றவங்களுக்கு இருந்திருப்போம் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா கொரட்டை விடுறது அப்படின்றது இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் கொரட்டை தாங்க. நானும் அப்படி தான் நிறைய கொரட்டை விடுவேன். ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு என் மேலே அவ்வளவு அன்பு, அது அவர் சொன்னதே இல்லை ஒரு வாட்டி கூட. ஆனால் ஒரு நாள் திடீர்னு நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது படபடப்பாக எழுந்திரிச்சு பயங்கர வேகமாக ரெடி ஆனார். எங்கே போகிறீங்கன்னு கேட்டப்போ கூட ஒன்றுமே சொல்ல, வேக வேகமாக ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அவர் வர வரைக்கும் எனக்கு ரொம்ப பயமாக இருந்ததுங்க. எங்கே போனார், ஏன் இந்த நேரத்தில் போனார், என்ன பண்ண போகிறாருன்னு. அப்போ திடீர்னு வந்தார். வேகமாக போனவர் ரொம்ப ரிலாக்ஸாக வந்தார். கையில் ஒரு பெரிய காட்டன் பாக்ஸோடு வந்தார். காட்டன் பாக்ஸ் எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும், இதுக்கு தான். ஏன்னா அந்த அளவுக்கு நான் கொரட்டை விட்டுருக்கேன். அப்போ தான் எனக்கே ரொம்ப ஃபீலிங் ஆச்சுங்க. என் கொரட்டையால் அவரும் தூங்காமல் எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
அப்பதான் அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். அமெரிக்காலெல்லாம் இந்த மாதிரி ஓவராக கொரட்டை விடுறவங்கள டைவர்ஸ் பண்ணுவாங்களாம். அந்தளவுக்கு கேஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சுங்க. ஐயோ இதனால் ஏதாவது. அப்போ அவர் சொன்னார், அப்படி கிடையாது, டைவர்ஸ் பண்ணுறது இல்லை, முக்கியமாக கொரட்டை விடுறவங்களுக்கு எவ்வளோ ஹெல்த் இஷ்யூ வரும்ன்றத நீ பாரு அப்படின்னு ஒரு மேகசின் எடுத்து கொடுத்தாரு. அதில் என்ன தெரியுமா அங்கே போட்டிருந்தது, கொரட்டை விடுறவங்களுக்கு சுவாச கோளாறு மட்டும் இல்லை, ஹார்ட் அட்டாக்கே வருமா. ஹார்ட் அட்டாக் மட்டும் இல்லைங்க, தூங்கும்போது அப்படியே அப்பீட் ஆகிடுவாங்களாம். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் கொரட்டை எவ்வளோ பெரிய பிரச்சனைன்றதை நான் உணர்ந்தேன். உடனே கொரட்டையை நிறுத்தணும்னு நான் முடிவு பண்ணேங்க. ஆனால் கொரட்டையை நிறுத்தணும், எப்படி நிறுத்துறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. எதோ ட்ரை பண்ணி பார்த்தேன், நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், என்னென்னவோ பண்ணேன். பட் ஆனால் கொரட்டை மட்டும் நிற்கிறதாவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் விஐபி ஸ்னோர் கேர் ஆயில் பற்றி சொன்னாங்க. விஐபி ஸ்னோர் கேர் ஆயிலை வாங்கி ட்ரை பண்ணுறதுன்னு முடிவு பண்ணேன். ஆக்சுவலாக என்னோடய கணவர் எனக்கு அன்பு பரிசாகவே இதை கொடுத்தாருன்னா பார்த்துக்கோங்களேன். வாங்கி யூஸ் பண்ண ஒரே வாரத்தில் சத்தியமாக என் கொரட்டை நின்றுடுச்சுங்க. எவ்வளோ சந்தோஷமாக நானும் தூங்குறேன், நிம்மதியாக என் ஹஸ்பண்டும் தூங்குறாரு தெரியுமா. ஆக்சுவலாக நம்ம உடம்பு நல்லா இருக்கிறதுக்கும் ஹெல்த்தியாக நம்ம இருக்கிறதுக்கும் நம்மளை நம்பி நம்ம பக்கத்தில் படுத்து தூங்குறாங்களே அவங்க நிம்மதியாக தூங்குறதுக்கும் முக்கியமாக நம்ம கொரட்டையை நம்ம உடனே நிறுத்தியே ஆகணுங்க. அது நமக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லது. அதனால் என் ஃப்ரெண்ட்ஸ், என் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் நான் அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா, உங்கள் உடம்பு நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் கொரட்டை இல்லாமல் நிம்மதியாக தூங்கணும். அப்போ தான் பிரகாசமாக காலையில் அடுத்த நாள் எழுந்திரிச்சு உங்கள் வேலையை நீங்கள் சூப்பராக செய்வீங்க. இந்த கொரட்டையை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப பெரிய பிரச்சனையே கிடையாது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ரொம்ப ஈஸியான ஒரே ஸ்டெப்பு தான். அது வந்து விஐபி ஸ்னோர் கேர் ஆயில். இதை வாங்கி யூஸ் பண்ணுறது தான். இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயிலை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு ரொம்ப யோசிச்சு குழம்பாதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதை அப்படியே ஒரு 3 ml கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம உச்சந்தலை இருக்கு இல்லையா, இந்த உச்சந்தலையில் நம்ம ஹெல்த்துக்கான முக்கியமான வர்மங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல இந்த எண்ணெயை அப்படியே அப்ளை பண்ணி லைட்டாக மசாஜ் பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் போதுங்க. ஏன்னா இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயிலில் இருக்கிற இயற்கையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம தலை வழியாக உள்ளே போயிட்டு நம்ம நிம்மதியான ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிடுவோம். அட என்னங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த சாதாரண கொரட்டை இல்லை, மொரட்டு கொரட்டை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. பயங்கரமான கொரட்டை பிரச்சனை இருக்கவங்களுக்கும் இந்த உச்சந்தலையில் 3 ml தேய்க்க சொன்னோம் இல்லையா, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஆயில் எடுத்து காதுக்கு பின்புறமும் கழுத்துக்கு பின்புறமும் நீங்கள் தடவிட்டு படுங்க. ஒரே வாரத்தில் எப்பேற்பட்ட மொரட்டு கொரட்டையும் தேடினாலும் கிடைக்காது, அந்த அளவுக்கு கட்டுக்குள்ளே வந்துரும்ன்றது நிச்சயங்க. அதுதான் இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயில். பாத்தீங்களா எத்தனை பேர் இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயில் யூஸ் பண்ணி அதனால பலன் அடைஞ்சிருக்காங்கன்னு. இதை தாண்டியும் இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்குறதுக்கான முக்கிய ரீசன் என்னன்னா, விஐபி ஸ்னோர் கேர் ஆயிலை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பை ஹாப்பி நிறுவனம் தான் இதுக்கு முன்னாடி கின்னஸ் ரெக்கார்ட் பண்ண த மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் ப்ராடக்டாக இருக்கக்கூடிய விஐபி ஹேர் கலர் ஷாம்புவை லான்ச் பண்ணாங்க. அந்த ப்ராடக்ட்டை பற்றி உங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது உலகம் அறிஞ்ச ஒரு ப்ராடக்ட். அது தரத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் என்ன, கண்ணு மூடிட்டு விஐபி ஸ்னோர் கேர் ஆயிலை வாங்க வேண்டியது தானே. ஸோ நீங்களும் இந்த கொரட்டை பிரச்சனையிலிருந்து எஸ்கேப் ஆகணும்னா விஐபி ஸ்னோர் கேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுங்க. கொரட்டை இல்லாத நிம்மதியான தூக்கத்தை பெறுங்க. வீட்டுக்கு வீடு இந்த கொரட்டை பிரச்சனையால எல்லாரும் கஷ்டப்படுறாங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் இந்த கொரட்டையால பிரச்சனை தாங்கிறத எல்லாரும் உணரணும். நிறைய பேர் இந்த கொரட்டை பிரச்சனையை போக்க அதிக செலவு செஞ்சு பணத்தை விரயம் பண்றாங்க. ஆனா இந்த கொரட்டை பிரச்சனைக்கான தீர்வு மிகவும் அரிதாக கிடைக்கக்கூடிய இயற்கை மூலிகைகளை கொண்டு ப்ராசஸ் செய்யப்பட்டு கொரட்டை பிரச்சனைகளை முழுவதும் கட்டுப்படுத்தும் ஒரு அதி அற்புதமான தயாரிப்பு தான் இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயில். இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயில தினமும் உச்சந்தலையில 3 ml தடவுறது மூலமா கொரட்டை பிரச்சனை முழு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுது. கொரட்டையை தடுக்கிறது மட்டும் இல்லாம ஹெல்தியான தூக்கத்தையும் இதன் மூலமா நீங்க பெறலாம். இது வரைக்கும் கொரட்டை எப்படி ஏற்படுதுங்கிறத பார்த்தோம். இந்த ஸ்னோர் கேர் ஆயில் எப்படி கொரட்டையை கட்டுப்படுத்துதுன்னு இப்ப பார்க்கலாம். இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயில 3 ml டெய்லி உச்சந்தலையில தடவும் போது அது நர்வ்ஸ் மூலமா ஊடுருவி உங்க பிரீத்திங் ஏர்வேயை ஓபன் பண்ணி நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும். அதே போல கொரட்டை அதிகமா இருக்கிறவங்களுக்கு கழுத்து பகுதியிலையும் காதோட பின்பக்கத்திலையும் இந்த ஸ்னோர் கேர் ஆயிலை அப்ளை பண்ணலாம். இது 100% நேச்சுரலானது. இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயில் எந்த விதமான சைடு எஃபெக்டையும் ஏற்படுத்தாது. ஆண் பெண் என அனைவரும் பயன்படுத்தக்கூடிய இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயில் கொரட்டையை கட்டுப்படுத்துறதோட இல்லாம புரையழற்சி, மூக்கடைப்பு, தும்மல், ஆஸ்துமா, கோல்டால ஏற்படுற ரன்னிங் நோஸ்,
இதெல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியது. இத்தனை சிறப்பான இந்த விஐபி ஸ்னோர் கேர் ஆயில் உங்க குடும்பத்துக்கே கிடைச்ச வரப்பிரசாதம் தான் சொல்லணும். இனி நிம்மதியான தூக்கம் தினம்தோறும். இந்த கொரட்டை பிரச்சனைன்றது வீட்டுக்குள்ள பெருசாலி புந்த மாதிரி எப்போ என்ன பண்ணணும்னு நம்மளுக்கே தெரியாது. டிராவல் பண்ணும்போது, வேலை செய்யும் போது எல்லாருக்குமே தொந்தரவு தாங்க. ஸோ நீங்களும் இந்த கொரட்டை பிரச்சனையிலிருந்து எஸ்கேப் ஆகணும்னா விஐபி ஸ்னோர் கேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுங்க. கொரட்டை இல்லாத நிம்மதியான தூக்கத்தை பெறுங்க.